நல்ல ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும்போது நான் எப்போவுமே வந்து வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுருவேங்க. பிகாஸ் அதை மிஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்லர்ப் ஃபார்ம்லேருந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இந்த பப்ஸ் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். ஈச் பேக்கெட் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ₹25 அந்த ரேஞ்சில் வந்துருந்துச்சுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா ஜம்போ பேக்கெட் ரோல் ஓட்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் கொஞ்சம் ரெசிபீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா யாழிக்குட்டிக்கு ஃபேவரட் பேன்கேக் மிக்ஸ் சாக்லேட் ஃப்ளேவர் செம்ம டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அண்ட் தென் பார்த்திங்கன்னா இது ராகி பஃப்ஸு நல்லா ஸ்டார் ஷேப்பில் சூப்பராக க்யூட்டாக லிட்டில் அழகாக இருந்துச்சுங்க. மில்லட் நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா 50% ஆஃப் வந்துருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து 2 பேக்கெட்டாக ஆர்டர் பண்ணிட்டேன். இதெல்லாம் வாங்கினதுக்காக எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தது தான் இந்த ஃப்ளேக்ஸுங்க. இதோட ப்ரைஸை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். ₹395 ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்களா, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கும்போது நீங்களும் வாங்கி அவைல் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஆல்.